Hi friends, welcome to Millennium Kitchen. இன்னைக்கு நம்ம Millennium Kitchenல பள்ளி பாலை சிக்கன் பிரியாணி செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்புல குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதும் 3 டேபிள்ஸ்பூன் ஆயில் ஊத்திக்கலாம். 3 டேபிள்ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோம்னா பிரியாணி நல்லா நமக்கு டேஸ்டா இருக்கும். நெய் சூடானதும் இதில் 2 பிரியாணி இலை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய் பொரிஞ்சதும் நறுக்கி வச்சிருந்த 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நமக்கு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். அதே சமயம் தீஞ்சிராமல் வணக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நமக்கு இப்போது பொன்னிறம் ஆயிடுச்சு. பிரியாணிக்கு எப்பயுமே நல்லா வெங்காயம் பொன்னிறம் ஆனால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு இதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போனதும் நம்ம 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் நம்ம வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ண 3 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம மில்லினியம் கிச்சனில் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற மசாலா தாங்க யூஸ் பண்ணுவோம். பிரியாணி மசாலா பவுடர் எப்படி செய்கிறதுன்னு நான் மஷ்ரூம் பிரியாணி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நறுக்கி வச்சுருந்தா ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு தக்காளி நல்லா பேஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கணும். தக்காளி முழுசாக இருந்தால் பிரியாணி சாப்பிட நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம தக்காளி நல்லா மசிச்சு விடுறோம். தக்காளி மசி இல்லைன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சிரும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. தக்காளி பேஸ்ட் ஆனதும் 3 பச்சை மிளகாய் அதை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அப்புறம் 1 கப் புதினாவும் கொத்தமல்லியும், நல்லா போட்டு கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த 3/4 கப் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா நம்ம புளிப்புக்கு நல்லா வரணுங்கிறதுக்காக தான் தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 500 கிராம் நாட்டுக்கோழி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா கறியில் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா நமக்கு கறியில் இறங்கும். இப்போ இதில் நம்ம 200 ml தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் உப்பு இவ்வளோ போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கறி எப்படி வந்திருக்குன்னு. பாருங்க, கறி நமக்கு நல்லா இப்போ வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த 500 கிராம் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 500 கிராம் அரிசிக்கு 500 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். நம்ம எப்பயுமே சம அளவு அரிசி எடுத்தோம்னா தான் பிரியாணி நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஐநூறு கிராம் அரிசிக்கு நம்ம 750 ml தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அப்படி கிளறி விட்டுக்கோங்க.
நீங்கள் உப்பு பார்க்கும்போது உங்களுக்கு லைட்டாக உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் இப்போ நம்ம லாஸ்ட்டாக நெய் ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் நமக்கு சாதம் குலையாமல் பிரியாணி நல்லா விதையாக வரும். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ குக்கர் மூடி வச்சுக்கலாம். 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். விசில் வந்தாச்சு. இப்போ கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கம கம கமன்னு பிரியாணி வாசம் செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு பிரியாணி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்படி நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், நம்ம நெய் ஆட் பண்ணனால சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக வந்திருக்கு. கறியும் நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். டடான்! சுவையான பள்ளி பாளையம் சிக்கன் பிரியாணி ரெடி. நம்ம நாட்டுக்கோழியில் பிரியாணி செஞ்சுருக்கோங்க. நாட்டுக்கோழி ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்களும் நாட்டுக்கோழியில் பிரியாணி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக வெங்காய பச்சடி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இதுக்கு சைடிஷ்ஷாக பள்ளி பாளையம் நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சுருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.